ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு enulagamenveedu. இன்றைக்கி வந்து நம்ம வீக்லி மீல் பிளான், அதோட ப்ரிப்ரேஷன் நான் எப்படி இந்த வாரத்துக்கு பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லா வாரமும் ஒரே மாதிரியான மெனு இருக்காது, அதனால் ப்ரிப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா மாறுபடும். இந்த வாரத்துக்கான மெனு என்ன அப்படின்றத ஃபஸ்ட் நான் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணேன். இந்த மாதிரி ப்ரிப்ரேஷனில் வந்து இன்ஸ்டன்ட் மிக்ஸும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அதுவுமே வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும். நான் வந்து எப்படி வீட்டிலே மிக்ஸியில் வந்து இடியாப்பம் மிக்ஸ், அதுக்கப்புறம் இட்லி மிக்ஸ் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரேஷனில் கொடுத்த டீ தூள் வச்சு எப்படி டேஸ்டியான டீ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த பவுடர் யூஸ் பண்ணி டேஸ்டியான டீ செய்கிறதுக்காக ஒரு இன்ஸ்டன்ட் மிக்ஸ் ரெடி பண்ணி அந்த டீ தூளோட கலந்துக்கிட்டேன். அது எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்றத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்து கேட்டிருந்தாங்க ரேஷனில் வந்து ஃப்ரீயாக கொடுத்த பொருள்லாம் என்னென்னு காட்ட முடியுமான்னு. ஸோ அவங்களுக்காக ஒரு ரவுண்ட் அப்படியே காட்டிடுறேன். உளுத்தம்பருப்பு வந்து 1/2 கிலோ, கடலைப்பருப்பு வந்து 1/4 கிலோ, ஜீரகம் 100 கிராம். நான் வந்து கடலைப்பருப்பை எடுத்து உங்கள்கிட்ட காட்டினப்போ ஏதோ கருப்பாக அதில் ஓடின மாதிரி இருந்துச்சு. ஐயோ வண்டு வந்துட்டு போல இருக்கா, கொடுக்குறப்பேவா வண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஊற்று பார்த்துட்டு இருந்தேன். பட் அது ஏதோ டஸ்ட்டு தான். நம்மளுக்கு எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. கடுகு வந்து 100 கிராம், டீத்தூள் வந்து 100 கிராம் பாக்கெட்டாக 2 பாக்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு பாக்கெட் வந்து நம்மளுக்கு ரேஷனில் விற்கிறப்ப 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ 40 ரூபாய்க்கு ஆன டீத்தூள் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. வெளியில் கடையிலலாம் வந்து டீத்தூள் ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த டீத்தூளை வந்து வேஸ்ட் ஆக்காமல் நம்ம வந்து அதை வச்சு எப்படி டேஸ்டியான டீ போடுறது அப்படின்ற மாதிரி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ட்ரை பண்ணி பாருங்கள் அதை பார்த்துட்டு. மிளகாய் தூள் வந்து 100 கிராம், மஞ்சள் தூள் வந்து 100 கிராம். ஒரு சில பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச பிராண்டு தான். இப்போ மிளகாய் தூள் வந்து ஆச்சி பிராண்டோடது கொடுத்துருந்தாங்க. பட் இது வந்து எனக்கு புதுசு. மஞ்சள் தூள் வந்து இது வரைக்கும் இந்த பிராண்ட் நான் பார்த்ததே கிடையாது. அப்புறம் புளி வந்து 1/4 கிலோ, நல்ல சீல்டு பேக்கெட்டில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நான் வந்து உள்ள குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேஷனில் வாங்குகிற பொருளில் வந்து பயந்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். ரேஷனில் கொடுக்குற அரிசி பருப்புலலாம் கூட வண்டு பூச்சிலாம் இருக்கும். சரி இது வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ஏனோ தானே கொடுப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம முதலமைச்சரை பாராட்டியே ஆகணும். எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருந்தாங்க. ரவா வந்து 1 கிலோ கொடுத்துருக்காங்க, ரொம்ப நைஸான ரவா. இந்த ரவா வச்சு உப்புமா பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் எனக்கு இருந்தது. பட் அம்மா வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, ரொம்ப நல்லா வந்திருந்தது. டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, உதிரியாக நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்க்க சொன்னாங்க, நானும் செஞ்சு பார்க்கணும். இந்த வாரத்திலே இது எல்லாத்தையுமே நான் யூஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். கோதுமை மாவு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ பேக்கெட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே புதுசாக ஏதோ ஒரு பிராண்டு தான். அதுக்கப்புறமா தூள் உப்பு அவங்களாம் பேக் பண்ணியிருந்த பேக்கெட்ஸில் கூட வந்து மேனுஃபேக்சரிங் டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் செக் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே ரீசெண்ட் டேஸில் வந்து பேக் பண்ணது தான். அப்புறம் சக்கரை வந்து 1/2 கிலோ கொடுத்துருந்தாங்க. ரேஷனில் வாங்குகிற சக்கரை வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சளாக இருக்கும், அதுதான் வந்து பியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைம் வந்து நல்லா வெள்ளை கொடுத்துருக்காங்க சக்கரை. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளியல் சோப்பும் ஒரு துணி சோப்பும் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் அது 2 எடுத்து யூஸ் பண்ணிட்டோம். 125 கிராம்ஸ்க்கு ஒரு லைபாய் சோப்பு வந்து கொடுத்துருந்தாங்க, குளியல் சோப்பு. துணி சோப்பு எது கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல, அது வந்து எங்கள் மாமியார் எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து அந்த 14 பொருளாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய ப்ரிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரேஷனில் வாங்கின திங்ஸில் எனக்கு வந்து உளுந்து தேவைப்படுது. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ரவாலாம் வந்து நான் எடுத்து இப்போவே ரீஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். அது எல்லாத்தையுமே நான் இந்த வாரமே வந்து யூஸ் பண்ண போகிறேன். உளுந்து கொட்டி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஒயிட் கலர் லிட்டர் இருக்க கண்டெய்னர் வந்து ஹோம் சென்டர் ஆப்பில் வாங்கினேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா 6 பீஸ் செட்டாக 699 ரூபாய்க்கு கிடச்சிது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி வந்து 1000 ml இருக்க மாதிரி. கிட்டத்தட்ட 3 வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த டேமேஜுமே இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிச்சன் டூர் வீடியோ பார்த்துட்டு அந்த பாட்டில் எங்கே வாங்கினீங்கன்னு தான் இப்போ வரைக்கும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. புதுசாக வரவங்க எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்குது, அதனால தான் நான் சொல்லியிருக்கேன். பக்கத்தில் இருக்க அந்த 2 கண்டெய்னர் இருக்குல்ல, கோதுமையும் ரவாவும் கொட்டி வச்சுட்ருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 1500 ml இருக்கிற மாதிரி 3 பீஸ் செட்டாக வந்து மத்ராஸ் கிளாஸஸ் ஷாப்பில் 550 ரூபாய்க்கு வந்து வாங்கினது. ரவா வந்து கொட்டுறப்ப கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இடம் இருந்த மாதிரி இருந்துச்சு. கோதுமை மாவு கொட்டுறப்ப வந்து எனக்கு பத்தலை. 1 கிலோ வந்து கொட்டுறப்ப பத்தாத மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறது, கொஞ்சம் இருக்குது பேக்கெட்லேயே வைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அடியில் வந்து ஒரு துணி வச்சு அந்த பாட்டிலை வந்து நம்ம அப்படி தட்டணும் அப்படின்னாவே உள்ளே இறங்கிடுச்சு கோதுமை மாவு. ஸோ அதுக்கப்புறம் கொட்டுறப்ப கரெக்டாக 1 கிலோ வந்து நிரம்ப இருக்கிற மாதிரி அந்த பாட்டிலே ஸ்டோர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ ஒரு பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 கிலோ வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியும். அது வந்து 1500 ml கெப்பாசிட்டின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
இப்போ வந்து ப்ரிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேன். வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டைம் வந்து கண்டிப்பாக இட்லி தோசைக்கு மாவு அரைப்போம்ல. ஸோ அது வந்து நான் சனிக்கிழமை நைட்டு கண்டிப்பாக அதை ஊற வச்சு ஞாயிற்றுக்கிழமை அரைக்கிற மாதிரி பிளான் பண்ணி அதை வந்து ரெடி பண்ணிவிடுவேன். இந்த வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 விதமான மாவு அரைக்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு, இன்னொன்று வந்து நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு அரைக்கிற மாவு, ரெண்டுமே அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கேழ்வரகு மாவுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை வந்து எடுத்துக்கிட்டேன். 1.5 டம்ளர் வந்து முழு கேழ்வரகு, அது கூட 1/2 டம்ளர் ரேஷனில் கொடுத்த பச்சை அரிசி அதை எடுத்துக்கிட்டேன். அதை தனியாக வந்து கழுவி ஊற வைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து 1/2 டம்ளர் உளுந்து, 1/2 ஸ்பூன் வந்து வெந்தயம், அது ரெண்டையும் வந்து தனியாக கழுவி அதை தனியாக ஊற வச்சிடுறேன். அடுத்ததாக வந்து இட்லி தோசை மாவுக்கும் அரிசி தனியாக உளுந்து தனியாக வந்து நான் கழுவி ஊற வைக்கிறேன். இந்த ப்ரிப்பரேஷனை நான் வந்து ஆரம்பிச்சது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நைட்டு ஒரு 11:30 மணி இருக்கும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நான் வந்து இதெல்லாம் ஊற வச்சுட்டு இருந்தேன். அரிசிலாம் முன்னாடியே க்ளீன் பண்ணி வச்சதுனால எனக்கு ஈஸியாக இருந்தது. டக்குன்னு வந்து எடுத்து வாஷ் பண்ணி மட்டும் ஊற வச்சுட்டேன். அந்த நான் இன்ஸ்டன்ட் இட்லி மிக்ஸ் ரெடி பண்ண பாருங்கள், அதுவுமே அன்றைக்கி நைட்டு நான் ரெடி பண்ணது தான். அன்றைக்கி நைட்டு வந்து கழுவி காய வச்சு நைட்டு ஃபுல்லாக காய விட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அந்த பவுடர் ரெடி பண்ணேன். அது நான் தனியாக வீடியோ போட்டதுனால நான் இதில் இன்க்ளூட் பண்ணலை. இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க அரிசி எல்லாமே வந்து ரேஷன்லேருந்து வாங்கினது தான். ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசி, பச்சரிசி வச்சு எப்படி சாஃப்டான இட்லி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு vlogல நான் ஷேர் பண்ணிவிட்டேன். அதுலேயே என்னென்ன அளவுகள் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். வேணால் இந்த டைம் ஒரு வாட்டி மட்டும் சொல்லிடுறேன். 4:1ன்ற காம்பினேஷனில் எடுத்துக்கலாம், 3 இல்லைனா 2 அந்த காம்பினேஷன்லேயே எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசி வந்து 3 பங்குனா 2 பங்கு வந்து பச்சரிசி அந்த காம்பினேஷனில் எடுத்துகிட்டு 5 டம்ளருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்து உளுந்து, அதான் இதோட அளவு. ஒரு 2 ஸ்பூன் வந்து வெந்தயம், இதை ஆட் பண்ணி நம்ம வந்து மாவு அரைச்சிடலாம். இந்த வாரம் வந்து புதுசாக போய் காய்கறி எதுவும் வாங்க போகிறதில்ல. வீட்டில் ஆல்ரெடி இருக்கிற காய்கறிகள் மட்டும் வச்சுட்டு அது கூட பல்சஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் பிளானு. இப்போ வந்து பச்சை பட்டாணியும் பச்சை பயிரும் வந்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஊற வச்சுட போகிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரிட்ஜில் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 2-3 நாளில் வந்து முளை கட்டிடுது. பச்சை பட்டாணி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து முளை கட்டாது, ஆனால் பச்சை பயிறு வந்து சீக்கிரமாக முளை கட்டிடும். அதே மாதிரி கொண்டக்கடலையும் வந்து ஒரு 4 நாளாவது ஆகும். ஸோ அதனால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா முளை கட்டினதுக்கப்புறம் எடுத்து சமைப்பேன். லாஸ்ட் வீக் வந்து கொண்டக்கடலை தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஒரு நாள் வந்து ஃபுல்லாக ஊற வச்சுட்டு எடுத்து நான் அதை தண்ணியை வடிகட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். எனக்கு வந்து நல்லா அழகாக வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வந்திருக்கு. என்னென்னா வந்து ஊற வைக்கணுமா எல்லாமே ஊற வச்சுட்டு நைட்டு போய் படுத்தாச்சு. காலையில் வந்து இப்போ ஒரு 7:30 மணி எழுந்ததும் வந்து நல்லா சுட சுட ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு என்னோடய ரொட்டீனை வந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். டீ போடுறதுக்கு அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வேலையாக வந்து பார்த்திங்கன்னா உளுந்து எடுத்து அரைக்கிறதுக்கு கிரைண்டரில் போட்டுட்டு தான் நம்ம டீ போட்டுட்ருந்தோம். 2 வாட்டி ஏன்னா உளுந்து அரைக்கணும். அதுக்கப்புறமா வந்து இட்லி தோசைக்கான மாவு, அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு இதுவும் அரைக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு நான் இன்ஸ்டன்ட் இட்லி மிக்ஸும் ரெடி பண்ணணும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுதான். ஸோ அந்த வேலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் விறுவிறுப்பாக வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியாக தான் வந்து கேழ்வரகு மாவுக்கு வந்து அரைக்கணும். இல்லைனா வந்து நம்ம இட்லி தோசைக்கு அரைக்கிற மாவில் மிக்ஸ் ஆனிச்சுன்னா இட்லி வந்து ஒரு மாதிரி கலராக வரும். அதனால் வந்து நான் கடைசியாக கேழ்வரகு மாவுக்கு போட்டிருக்கேன். நம்ம டீ வந்து குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா டீ தூளில் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு மிக்ஸ் வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியை வெயிலில் காய வைக்கணும்ல, அதுக்கு வந்து சீவி காய வச்சிட்ருக்கேன். சின்னதாக நறுக்கி வந்து காய வைக்க போகிறேன். அடுத்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை திறந்து ஃப்ரிட்ஜில் போன வாரம் வாங்கின காய்கறி என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலான்ட்டு வெளியில் எடுத்துட்டேன். இந்த கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஃப்ரெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க இதில் இருக்க காய்கறியோட வேர்வை தண்ணி வந்து திருப்பி அந்த காய்கறி மேலேயே பட்டு சீக்கிரமாக காய்கறி வந்து வீணாயிடும், இதனால் இந்த வீடியோ போகிறதுனால அவங்களுக்கு லாபம் நம்மளுக்கு வந்து லாஸ் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அப்படி கிடையவே கிடையாது. இந்த ப்ராடக்ட் வந்து நான் வாங்கியிருக்கேன், ஸ்டோர் பண்ணுறேன்னு மட்டும் தான் சொல்லியிருந்தேன். ரிவ்யூ வந்து நான் ஷேர் பண்ணவே கிடையாது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னு தான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு நல்லா தான் இருக்குது. இதுக்கப்புறமா நான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு கண்டெய்னரை வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்க்குனே வச்சுட்டு 2 கண்டெய்னரை வந்து மாவு ஸ்டோர் பண்ணுறதுக்காக எடுத்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா மாவு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு அது வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பெரிய பாத்திரம் வைப்பேன். அது வந்து நம்மளுக்கு செட்டே ஆகாது உள்ளே இருக்கிறப்ப. அதே இந்த மாதிரி பாக்ஸில் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு பிளான் எனக்கு. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா மாவு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான கிளாஸ் கண்டெய்னர்ஸை யூஸ் பண்ணி பார்க்கலான்னு ஒரு ஐடியா. இந்த வாட்டி வந்து மாவு ஸ்டோர் பண்ணுறதுக்கு 2 கண்டெய்னர் வச்சு ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். செட் ஆனிச்சு அப்படின்னா நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் தனியாக வந்து வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேன். இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு சைட் பை சைடு வந்து நம்மளோட இன்ஸ்டன்ட் இட்லி மிக்ஸ் வச்சு இட்லியும் ரெடி பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக வந்திருந்தது. கண்டிப்பாக இதை ஒரு நாளைக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக இந்த மிக்ஸ் வந்து ரெடி பண்ண கற்றுக்கிட்டதே வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்காக தான். அவங்க வந்து சென்னைக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே போய் அவங்க ஒர்க் பண்ணுறப்ப தனியாக தானே இருப்பாங்க. அப்போ அவங்க இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிரும் பச்சை பட்டாணியும் நைட்டு ஊற வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து எடுத்து கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுறேன்.
இந்த வாரத்துக்கான மெனுவை வந்து பிளான் பண்ணி எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கேழ்வரகு மாவை வந்து காலி பண்ணிடலான்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை காலையிலேக்கு கேழ்வரகு தோசை, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நைட்டுக்கு வந்து கேழ்வரகு கூட வெங்காயம் மிக்ஸ் பண்ணி தோசை வந்து ரெடி பண்ணிடலான்னு பிளானு. இது மாவை வந்து கொஞ்சம் திக்காக வந்து நம்ம அரைச்சி இட்லி கூட சுட்டுக்கலாம். இட்லி வந்து பாப்பா அந்த அளவுக்கு லைக் பண்ண மாட்டா அப்படின்றதுனால நான் வந்து தோசையாகவே செய்யலான்ட்டு மாவை கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். இட்லிக்கு செய்கிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தையும் கேழ்வரகையும் தனியாக நம்ம அரைக்கணும். தோசைக்கு அப்படின்னா கேழ்வரகு, பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாமே ஒன்றாவே தேவையான அளவுக்கு எடுத்து ஊற வச்சு எடுத்து அரைச்சிடலாம். இப்போ மெனுவில் வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா என்ன வாங்கணும்னு பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்றைக்கி நாங்கள் நான்வெஜ் எடுப்போம். இந்த வாரம் வந்து நாட்டுக்கோழி இல்லைனா காடை வந்து வாங்கலான்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தனால சரி இந்த வாரம் அதை வாங்கிடலாம் புதன்கிழமை அன்றைக்கி அப்படின்ட்டு அதை வந்து மெனுவில் எழுதியிருக்கேன். அதே மாதிரி சனிக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுக்கிறது. அன்றைக்கி மீன் வந்து வீட்டில் இங்கே வாங்கிடுவோம். இங்கே வாங்கலை அப்படின்னா அன்றைக்கி வந்து கீரை வாங்கி சமைச்சிருவோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து மீன் குழம்பு எப்படினாலும் இருக்கும். இந்த வாரமும் திங்கக்கிழமை மதியானத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையோட மீன் குழம்பு தான். ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. அங்கேருந்து மாமியார் வந்து மீன் குழம்பு வச்சுட்டு அது கூட வந்து கொஞ்சம் மீன் வறுக்கிறதுக்கும் கொடுத்து விட்டுருந்தாங்க. அந்த குழம்புல கிடந்த மீன் அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு மீன் மட்டும் வறுத்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து சாப்பிட்டோம். திங்கக்கிழமைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்பு இருந்தது பேலன்ஸ், அது கூட கொஞ்சம் ரசம் வச்சுக்கிட்டு வறுக்கிறதுக்கு மீன் வந்து மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து வறுத்துக்கிட்டு சாப்பிட்டாச்சு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வைக்கிறப்பெல்லாம் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது. குழம்புல இருக்க மீனை வந்து ஃபஸ்ட் நாளே காலி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறமா வறுத்து அடுத்த நாள் வந்து சாப்பிட்றது. ஊருக்கு போயிட்டு வரப்போ அதே மாதிரி முட்டை, மாதுளம்பழம் வந்து இந்த வாரத்துக்கான ஃப்ரூட்டு அது மட்டும் தான் இப்போதைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வெளியில் அதுக்கு அடுத்து எப்போயாவது போனாங்க அப்படின்னா வேறு ஏதாவது பழம் கிடச்சா வாங்கிட்டு வருவாங்க. இப்போதைக்கு மாதுளம்பழம் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் பாஸ்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிடுறேன். இந்த பேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 டிசைனில் வந்து நம்ம டிசைனாக மாற்றி வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஃபோல்டபுள் பேஸ்கெட் தான். இந்த பேஸ்கெட்டில் எனக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி வாரம் வந்து மாற்றி அரேஞ்ச் பண்ணிக்குவேன். எவ்வளோ நம்ம ஃப்ரூட்ஸ் வைக்கிறோம் அதுக்கேற்ற மாதிரி கூட நம்ம வந்து அதோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து 4 மாதுளம்பழம் இருக்கிறதுனால சும்மா மாற்றி வச்சு பார்த்துட்டு கடைசியில் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைனில் அந்த பேஸ்கெட்டை ரெடி வச்சு அதுக்குள்ளே மாதுளம்பழத்தை போட்டு வச்சாச்சு ஃப்ரிட்ஜ் மேலே. அதே மாதிரி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த லெமனையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து கண்டெய்னரில் போட்டு வைக்கிறேன். இதோட லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆதர்ஸ் ஏஜென்சி ஷாப்பில் வாங்கினது சிலிக்கான் மெட்டீரியலில் வரும். அடுத்து தேங்காய் அதையும் வந்து துருவி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். வெளியில் வந்து ஒரு 3 தேங்காய் வச்சுட்டு ஒரே ஒரு தேங்காய் மட்டும் துருவி வச்சுக்கிறேன். அப்புறம் தேவைன்னா இடையில வந்து நம்ம வீக் டேஸில் நைட் டைமில் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போதைக்கு திங்கக்கிழமை காலையில் வந்து தேங்காய் சட்னி செய்யணும். ஸோ அதுக்காக மட்டும் ஒரு தேங்காய் மட்டும் நான் துருவி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். அதே மாதிரி வீக்லி பண்ணுற ப்ரிப்ரேஷன்லேயே மெயினாக வந்து இதெல்லாம் ரீஃபில் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து வீக்கெண்ட்லேயே பண்ணிக்கிட்டோன்னா வீக் டேஸில் வந்து ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் காலி ஆகிடுச்சு, அதனால் பாட்டில்ஸில் வந்து ரீஃபில் பண்ணுறேன். இது கூட வந்து உப்பு வேறு ஏதாவது மளிகை பொருள் வந்து காலி ஆகிடுச்சு அப்படின்னா அதையுமே வந்து நம்ம ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். டெய்லி சமையலில் யூஸ் பண்ணுற மெயினான பொருள் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறமா உப்பு, எண்ணெய், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கேஸ் ஸ்டவ்க்கு பக்கத்துலேயே லெஃப்ட் சைட் கார்னரில் இந்த ஸ்டாண்டில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் மெயினாக செக் பண்ணி ரீஃபில் பண்ணிவிடுவேன் வீக்கெண்ட்லேயே. அப்போ தான் வீக் டேஸில் நம்ம சமைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இதோட வீக்லி ப்ரிப்ரேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. நான் வந்து சிலதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம், அதெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு ஒரு ரவுண்ட் வந்து சுற்றி காட்டிடுறேன். ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் இருக்க இந்த ட்ராலில் மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய ஸ்நாக்ஸ் ஸ்டேஷன் மாதிரி செட் பண்ணியிருக்கேன். பாப்பாவோட ஃபேவரட்ஸ் எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்குது. அவளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா டக்குன்னு வந்து கேட்டு வாங்கிக்குவா. பக்கத்துலேயே வந்து எக் ட்ரேவும் வச்சுருக்கேன். கீழே வந்து வெஜிடபிள்ஸ் வெங்காயம் மட்டும் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கு கீழே தேங்காய் இருக்குது. உருளைக்கிழங்கு ஒரு 4 கிடக்குது. ஒரு நாள் மட்டும் சப்பாத்தி வச்சு உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பூண்டு வாங்கி இந்த கூடையில் போட்டு சைடில் மாட்டி விட்டுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து நான் எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃப்ரீசரில் வந்து மீன் மறுவலுக்கு மசாலா தடவி இருக்குல்ல அந்த பாக்ஸ் இருக்குது. பக்கத்தில் வந்து ஒரு 3 சாக்லேட் போட்டு வச்சுருக்கேன். டைரி மில்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வந்து ரெசிபி போட சொல்லி. ஸோ அதுக்காக நான் சாக்லேட் எல்லாமே வாங்கிட்டேன். விப்பிங் க்ரீம் மட்டும் எனக்கு கிடைக்கல. ஸோ அது கிடச்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு நம்ம அந்த ரெசிபி போட்டுடலாம். அதனால் சாக்லேட் வந்து இங்கே வச்சுருக்கேன். பாப்பா கண்ணில் மட்டுச்சுன்னா ஒன்றா காலி ஆகிடும். எப்போவுமே வந்து நான் சாக்லேட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். அவள் பார்க்காத வரைக்கும் இருக்கும். இல்லைனா ரெசிபி செய்கிறப்ப புதுசாக வாங்கணும். கீழே இருக்க இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா அன்சால்டட் பட்டர், சால்டட் பட்டர் புதுசாக வாங்கினதெல்லாம் முன்னாடி வச்சுருக்கேன். ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஒரு கண்டெய்னரில் மட்டும் தேங்காய் துருவினது இருக்குது. ஃப்ரீசர் செக்ஷனில் வந்து தேங்காய் துருவி வச்சோன்னா சட்னி அரைக்கிறப்ப அது நல்லா இருக்கிறதில்ல. அதனால வந்து இந்த ட்ரேயில் வச்சுக்குவேன். இங்கே வச்சாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல கூலிங் நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக வருன்றதுனால இந்த இடத்துல வச்சுருக்கேன். அப்படியே கீழே இந்த ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். பக்கத்தில் கொஞ்சமாக தயிர் இருந்துச்சு, அதை போட்டு வச்சுருக்கேன். உர ஊற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் நான் ஸ்டோர் பண்ண மாவு, கேழ்வரகு மாவு, இட்லி மாவு,
கேழ்வரகு மாவை மேலாப்பிலே வச்சுக்கிட்டேன். நாளைக்கு காலையிலே வந்து நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ தோசை ஊற்றணும் அப்படின்னா நைட்டே வந்து நான் எடுத்து எவ்வளோ தேவையோ அந்த மாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வெளியில் வச்சுடுவேன். அதே மாதிரி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற வரைக்கும் இப்போ மாவில் வந்து உப்பு சேர்க்கலை. எப்போ வந்து நான் புளிக்கிறதுக்காக வெளியில் எடுத்து வைக்கணும் அப்போ மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு கலந்து வச்சுருவேன். அதுக்கு அடுத்த ஷெல்ஃபில் வந்து காய்கறி இருந்த கண்டெய்னர், பச்சை பட்டாணி, பச்சை பயிர் இருந்த கண்டெய்னர்லாம் இருக்குது. அதுக்கு அப்படியே கீழே பேஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரெட் பேக்கெட் போட்டு வச்சுருக்கேன். இந்த பேஸ்கெட்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டெய்லி யூஸ்க்கு தேவையானது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். பூண்டு உரிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கிட்ட நம்ம தண்ணியில் போட்டுட்டு உரிச்சோன்னா ஈஸியாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி உரித்து கொஞ்சமாக நான் ஸ்டோர் பண்ணிடுவேன். அப்போ வந்து எனக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்கிறோம் இல்லை வந்து ஏதாவது ஒரு பொரியலுக்கு தேவை, குழம்புக்கு தேவைன்னா டக்குன்னு வந்து எடுத்து கட் பண்ணி அதை யூஸ் பண்ணிவிடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதே மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னரில் அரைச்சி வச்சுக்கிறது. வாரத்துக்கு தேவையானது மட்டும் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாயும் இந்த பேஸ்கெட்டில் இருக்குது. சமைக்கிறப்ப இந்த பேஸ்கெட் மட்டும் எடுத்து வெளியில் வச்சுட்டு சமைச்சு முடிச்சதை எடுத்து திருப்பி அகைன் உள்ளே வச்சுக்கலாம். கீழே இருக்க அந்த வெஜிடபிள் பேஸ்கெட்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கடலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதை வந்து ஒரு கண்டெய்னர் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அது பக்கத்தில் லெமன் ஸ்டோர் பண்ணோம்ல அந்த கண்டெய்னர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்க கண்டெய்னரில் வந்து அப்பளம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா அது வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். பொரிக்கிறப்ப கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்பளத்தை வந்து 4 பீஸாக உடச்சி போட்டு தான் நான் பொரிப்பேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி உடச்சே வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். வேணுங்கிறப்ப எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். டோர் சைடு வந்து நான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணியிருக்கிறது தான் இருக்குது. புதுசாக எதுவும் மாற்றலை. இதில் ப்ரிப்ரேஷன் நான் பண்ணி வச்சுருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பவுட்ரு வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ ஏதாவது ரெசிபிக்கு வேணும்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. பின்னாடி இருக்கிறதெல்லாம் எசன்ஸ் இருக்குது. இந்த சைடு சாசஸ் ஐட்டம்லாம் ஒரு ட்ரேயில் இருக்குது. கீழே வந்து இந்த பாட்டிலில் ரெட் கலரில் எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். இது வந்து நன்னாரி சிரப் தான். ரெட் கலரில் வர்றது, எல்லோ கலரில் வர்றது. அதை வந்து நான் பிளாஸ்டிக் பாட்டிலில் நம்மளுக்கு கொடுப்பாங்களா அதுலேருந்து மாற்றி கிளாஸ் பாட்டிலில் கொஞ்சமாக இருந்ததை ஊற்றி வச்சுருக்கேன். பவுச்சஸில் வர சாஸ் அதுக்கப்புறம் ட்ரைஸ்லாம் வந்து அந்த ஹேங்கிங் ஆர்கனைசருக்குள்ளே இருக்குது. ஸோ அவ்வளோதான். இப்படி தான் இந்த வாரத்துக்கான நம்மளோட ப்ரிப்ரேஷன்லாம் போனது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை, டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.